பேசிக்கான விஷயங்கள் நல்லா பார்த்துக்குவோம். அதில் வந்து பழையனி பிரச்சனை තමයි එකතු කිරීම. முதலாவது தான் கூட்டல் சிஸ்டம். இந்த கூட்டல் சிஸ்டம் எப்படி கூட்டுறதுன்ற வந்து நான் கொஞ்சம் எப்படின்னு போய் பார்த்துக்கணும். நான் ஒரு பக்கத்துக்கு எல்லாமே ஒரே நம்பர் போடுறேன். 7 7 7 7. இன்னொரு பக்கத்துக்கு அதே மாதிரி நான் ஒரு இன்னொரு நம்பர்னு போடுறேன். 4 4 4 4. එක පැත්තට එකම සංඛ්‍යා අනිත් පැත්තට තව සංඛ්‍යා. මේ සංඛ්‍යා ධන 7. இது வந்து கூட்டல் 7. මේක ධන 4. මේක ඍණ 7 ඍණ 4 ඍණ 7 ධන 4 கூட்டல் 7 සය 4. ஸோ இது ஆன்சர் வாரது தான் நான் ஆல்ரெடி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி தான் ஆன்சர் வரப்போகுதுன்னு சொல்லு. ඒක ධනද ඍණද கூட்டலா கழித்தலா இதுதான் மெயின் பாயிண்ட் வந்து கணக்கில் நாங்கள் தெரிய வேண்டிய ஒரு விஷயம். இது ரொம்ப முக்கியம். அதனால நாங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக அதை பார்த்துக்கொள்ளணும். அதே நேரம் ஒரு பிரெக்கெட் ஒன்று கொடுத்திருந்தா முன்னுக்கு என்ன சரி ஒரு நம்பரை கொடுத்து ஒரு பிரெக்கெட் ஒன்று கொடுத்திருந்தா இதை நீங்கள் நல்லா நினைவு வச்சுக்கொள்ளணும். குணக்கிரீமம் பெருக்கிறது දෙවරක් 3. ඒ කියන්නේ දෙක වැඩි කිරීම 3 6යි. அப்போ பிரெக்கெட்ன்றை வந்து முன்னுக்கு யார் சரி கொடுத்திருந்தா அந்த முன்னுக்கிற நம்பரை முள்ளுக்கிற நம்பரை வந்து பெருக்கணும். ಗುಣ කරන්න ඕනේ. බ්‍රැකට් කියන්නේ වරහන් කියන්නේ ಗುಣ කිරීම. එතකොට මේකත් පොඩ්ඩක් මතක තියාගන්න මේ වරහන් කියන්නේ එක මොනවාටද අවශ්‍ය වෙන්නේ කියලා අපි ඉදිරියට යමු. එතකොට දෙකම ಗುಣ කරාම මොනවාද උත්තර එන්නේ කියන එක තමයි ඊළඟ පාර්ට් එක. රයිට්. එහෙනම් අපි යම් මේ කතාවට හරි ලේසි. අපි මුලින්ම පළවෙනි බේසික් එකේ හින්දා මම පොඩ්ඩක් ස්ලෝ එකෙන් තමයි යන්නේ. මේ බේසික් කියන්නේ very important එක. මේක බේසික් උනාට මෙයා තමයි අපිට ගණන් වල අන්තිම මුහුතේදී අවුවෙන සබ්ජෙක්ට් එක. என்னதான் இது பேசிக்காக இருந்தாலும் நாங்கள் எவ்வளவு தான் கணக்கு செஞ்சு வந்தாலும் கடைசியாக மீட் பண்ணக்கூடிய இடம் வந்து இவராக தான் இருக்கும். அப்போ இந்த இடத்துல நாங்கள் சொதப்பிட்டோன்னு சொன்னால் கணக்கில் எவ்வளவு செஞ்சும் வேலையில் யூஸ் கடைசியில் ராங் தான் போடும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. எல்லாரும் இதை சரியாக ஸ்டடி பண்ணிட்டேன்னு சொன்னால் அதுக்கப்புறம் கணக்குன்றே வந்து நத்திங். ஓகே. அப்போ 7 மேலும் ரெண்டுமே கூட்டுனாக்கா 11 வரும். දෙකම ධන හින්දා උත්තරේ ධන 11 වரும். දෙකම ඍණ හින්දා 7යි 4යි එකතු වුණොත් ඒකත් ඍණ 11 කියලා එනවා. දෙකම ධන වුණොත් අර එකතු කරලා දානවා. දෙකම ඍණ වුණොත් අර එකතු කරලා දානවා. ரெண்டுமே கூட்டல இருந்தாலும் நான் கூட்டி தான் போடணும். ரெண்டுமே கழித்தல இருந்தாலும் கூட்டி தான் போடணும். இது ரொம்ப கேர்ஃபுல். இப்பதான் இருக்கிற அடுத்த பிரச்சனை ஒரு கழித்தல் இன்னொன்று கூட்டல். இந்த மாதிரி ஆப்ஷன் வரப்போக நாங்கள் ஒரு மெத்தட் ஒன்று ஃபாலோ பண்ணணும். ඍණ කියන එකේனா ණයකාරය කියලා මතක තියාගන්න. සයන්රි வந்து ஒரு கடன்காரர் அப்படின்னு நினைச்சுக்கொள்ளணும். நான் ஒரு ஆளுக்கு 7 ரூபா கடன் එක්කෙනෙකුට රුපියල් 7ක් නැහැ. ධන කියන්නේ මගාව ඇති සල්ලිය කියලා මතක තියාගන්න. ධனன்றி வந்து என்கிட்ட இருக்கிற சல்லின்னு என்ன வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியா ஃபோக்கஸ் பண்ணிக்கொள்ளேன். මම එක්කෙනෙකුට රුපියල් 7ක් නැයයි මගාව රුපියල් 4ක් තියෙනවා. මම එයාට දුන් විට ඒ කියන්නේ එකතු කිරීම කියන්නේ දුන් විට. கூட்டல் சொன்னா அவருக்கு நான் கொடுத்த போது அப்போ 7 ரூபா கடன் இருக்குது. 4 ரூபா கொடுத்தேன்டா நான் இன்னும் கடன் இருக்கு அவருக்கு 3 ரூபா. சிம்பிளா விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். அதே போல இதையும் பார்ப்போம். இது ஈஸியா இன்னும் அதே மாதிரி பார்க்கலாம். එනකට இப்போ 7 ரூபா இருக்குது. මග්ගාව රුපියල් 7ක් තියෙනවා. මම එක්කෙනෙකුට රුපියල් 4ක් නැහැ. එහෙනම් මම එයාට දුන් විට මග්ගාව ඇති සල්ලිය තමයි ධන කියන්නේ. මග්ගාව ඇති සල්ලිය තියෙනවා දැනට 3යි. මේක පැහැදිලි වුණා කියලා මට තේරෙනවා. එහෙනම් ඕගොල්ලන්ට ප්‍රශ්න ටිකක් මම පල්ලෙහා දාලා තිනවා. ඒ ප්‍රශ්න ටිකට මම වෙලාවක් දෙන්නම්. try එකක් දෙන්න. පස්සේ try දුන්නාට පස්සේ මම ඒකට උත්තරේ දානවා. හරිනම් පොඩ්ඩක් තෘප්තිමත් වෙන්න පුළුවන්. ඊළඟ එකට යනවා. right? ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கணக்கு பிடிக்காதவங்க கணக்கு பிடிச்சவங்க யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் என்னை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கணக்குன்றது வந்து எந்த அளவுக்கு பிடிக்காதவங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நான் உருவாக்கி தருவேன். அதுக்கு நான் கேரண்டி. கணக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகுறதுக்கு நான் வழி செய்வேன் இன்ஷா அல்லாஹ். ரைட்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. அப்போ பார்த்தா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவுக்கு வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து என்ன அடுத்த ஸ்டெப்புன்னு பார்க்கணும். ஸோ படிக்காதவங்க படிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். ரைட்? ඊළඟ එක අඩු කිරීම.
අඩු කිරීම කියන්නේ මොනවද? අඩු කිරීමකට යන්න කලින් අපි චුට්ටක් බලමු. கழித்தல் சய கழித்தல்னா எப்படி செய்வதுன்னு அடுத்த ஸ்டெப் காட்ட போகிறேன். இவங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஆட்கள் 4 பேர் இருக்கிறாங்க. கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல். 4 දෙනෙක් ඉන්නවා. මේ 4 දෙනාම very important ගණන් වල. මේ 4 දෙනාම හරියටම අපි දැනගත්තා නම් இவங்க 4 பேரும் சரியா செஞ்சு கொண்டா கணக்கெல்லாம் இப்படி ஈஸியாக முடிச்சிடுது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பேசிக் 4 பேர். இந்த பேசிக் 4 பேரும் என்ன செய்கிறாங்க அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இப்போ இங்கே செஞ்சு கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த பேசிக் 4 பேரில் தான் இப்போ நான் ஒருத்தர் உங்களுக்கு காட்டிக்கிறேன். இப்போ 2வது ஆள் කාටරම් පාදකම් අඩු කිරීම. මේ අඩු කිරීමකට යන්න කලින් මේ අඩු කිරීමයි එකතු කිරීම දෙකක් ඉන්නකොට මේ අඩු කිරීමයි එකතු කිරීම இந்த மாதிரி 2 இருந்தேன்னு சொன்னாக்கா எங்களுக்கு கணக்கு செய்ய கஷ்டம். இவங்க 2 பேரையும் முதல்ல நாங்கள் வந்து ஒத்தரா மாற்றி கொள்றதுக்கு ட்ரை பண்ணிக்கொள்ளும். இவங்களுக்குள்ள ஒரு வேறுபாடு இல்லாமல் ஒத்தரா மெஜாரிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கொள்ளலாம். அதை தான் நான் கீழே போட்டுக்கிறேன். அதாவது මේ දෙන්නව ඔයාට එකක් කරන්න ඕන නම් ಗುಣ කරන්න ඕන. இவங்க 2 பேரும் நீங்க ஒரு ஆளா மாத்தணும் மருந்துனா பெருக்கணும். அதுதான் நான் காட்டிக்கிறேன். 2 ரிணவை நீங்க குண பண்ணினா 2 ரிணவை பெருக்கினு சொன்னா ஆன்சர் தானம். 2 தனவை பெருக்கினாலும் ஆன்சர் தானம். ஆனா நல்லா நினைவு வச்சுக்கோங்க, ஏதாச்சும் ஒரு இடத்துல ஒரு ரிணை இருந்துச்சுன்னா குண பண்ணினா பெருக்கினு சொன்னா அது ரிணவா தான் இருக்கும். ஸோ இந்த சார்ட் வந்து எங்களுக்கு எப்போ அவசியம் சொன்னா இந்த ரினண்டு வரப்போக்குள்ள மட்டும் எங்களுக்கு வந்து வெரி வெரி டேஞ்சரஸ். நாங்கள் அவங்கள வந்து சரியாக ஒரு ஆளாக மாற்றி கூட செய்வோம். இதுதான் இந்த செகண்ட் ஸ்டெப்பில் இருக்க வேண்டிய மெயின் சப்ஜெக்ட்ஸ். அப்போ நான் அதே நம்பர் தான் போட்டுக்கிறேன். எல்லா பக்கத்துலையும் 7 7, இந்த பக்கத்தில் எல்லாமே 4 4. ஸோ ஈஸியாக கேல்குலேட் பண்ண போக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக வேலை. ரைட், ஓகே. நாங்கள் முதல்ல போகும் சப்ஜெக்ட்ஸ். இப்போ இதில் பாருங்கள், ரினாய் தான என்ன ஆன்சர் வருது? ரினா. அப்போ இங்கே ஈக்கிறது எல்லாமே எங்களுக்கு தெரியுது வந்து ரின 4. இங்கிட்டு ஈக்கிற எல்லாமே தெரியுது எங்களுக்கு வந்து சய 4. இப்போ சய 4ன்னு இருக்கிறத வந்து நாங்கள் என்ன மெயின் பண்ணிக்கொள்ளணும் இருந்தால், நான் එනකට ඒකද සල්ලි මගාව තියෙන සල්ලිය 7යි නම් මම එක්කෙනෙකුට රුපියල් 4ක් දෙන්න ඕන නම් අඩු කරලා දෙනවා. අඩු කරාම මගාව තියෙන සල්ලි කොච්චරක්ද? 3යි. அதுல எந்த டிஃபரன்ஸும் வராது. ஸோ அதே போல தான் நீங்கள் இதுக்கும் பார்க்குறது. ரினாய் கவுது மேயா, ரினாய் மேயா கவுது. அதே மாதிரி ரினாய் சயம் பார்த்தோன்னா அவர் யார்? சகநாலு. அப்போ இவர் வந்து நல்லா நினைச்சு கொள்வோம், இவர் யார்? சகநாலு. மிச்ச பேருக்கு குழப்பமே இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது. இவங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் சரியாக விளங்காததுனால தான் கணக்கில் நிறைய கரெக்ஷன் வந்து கொண்டே இருக்குது. இது சரியாக விளங்கி கொண்டா கணக்கு இதில் அடுத்த ஸ்டெப்க்கு ஈஸியாக பேத்துடுது. அப்போ ரினாய் தானே 4ன்னு தெரிஞ்ச போகிறோம். நல்லா பார்த்துக்கோங்க. மாமா எக்கனுக்கிட்ட ருபியல் 7ක් ණයයි. நான் ஒரு ஆளுக்கு 7 ரூபா கடன். எனக்கிட்ட இப்போ எவ்வளோ இருக்குது? 4 ரூபா இருக்குது. ரைட். මං එයාට 4 දුන්නා නම් நான் அந்த 4 ரூபா அவருக்கு கொடுத்தேன்னா මම තව කොච්චර ණයද? රුපියල් 3. ක්ලියරා වෙලංගෙලිකෙම நினைக்கிறேன். අපි ඊළඟට යමු. රිනයි ධනයි. බලන්න. රිනයි ධනයි. කවුද රිනයි ධනයි කියන්නේ? රින. ඒතකොට රිනයි ධනත් තවතර රිනයි. ඒතකොට මේ 4 කවුද? රින 4 මතක තියාගන්න. දැන් අනිත් මෙතන මොකොත් බලන්න අවශ්‍ය නැහැ. දැන් අපි යාව තමයි මෙතන මම දාලා පෙන්නන්නේ. මම කෙනෙකුට රුපියල් 7ක් ණයයි. තවත් කෙනෙකුට රුපියல் 4ක් ණයයි. ஒன்று. நான் எப்போவுமே சொல்லிக்கிறேன், ரெண்டுமே கடன் வந்தேன்னா நீங்கள் அந்த 2 கடனையும் டோட்டல் பண்ணி தான் போடணும். நான் ஒரு ஆளுக்கு 7 ரூபா கடன், இன்னொரு ஆளுக்கு 4 ரூபா கடன். அப்போ டோட்டல் நான் எவ்வளோ கடன்? 11 ரூபா கடன். මම 11ක් ණය. ඊළඟ තුන්වෙනි එක බලන්න. මේ විදිහම තමයි රිනයි ආපහු එවිලා තියෙනවා. මෙතන රිනයි එවිලා තියෙනවා. එතකොට මම කිව්වා රිනයි කියන්නේ කවුද? රිනයි කියන්නේ ධන. එතකොට මෙයා ධන 4. இதை மறைச்சிக்கோங்க. එනකට 7 ரூபா இருக்கு. මගාව රුපියල් 7ක් තියෙනවා, මගාව රුපියල් 4ක් තියෙනවා. එහෙනම් ඒකතු කරලා දානවා. 11. එනකට ඒත எல்லாம் சல்லியும் இருக்குது. கூட்டல் பண்ணி போட்டால் 11. ஸோ இது நல்லா விளங்கிச்சா இல்லையான்னு செக் பண்ணுறது தான் நான் உங்களுக்கு கீழே கணக்குகள் கொஞ்சம் கொடுத்துருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
பெருக்கிறதுல கொஞ்சம் பார்ப்போம். ගුණ right. පෙරකපොකොල අපි මං සංඛ්‍යා ටිකක් දාන මේ පැත්තට පුළුවන් සංඛ්‍යාවක්. මෙතන 5ක් මෙතන 3ක් කියලා දාන්න. පහයි 3යි 5 3 5 3 so வந்து එකතු කිරීම අඩු කිරීම කියන එක තමයි ලොකුම භයානක සබ්ජෙක්ට් එක. கூட்டல் கழித்தல் சக சயண்ட் வாரது மட்டும்தான் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் இருக்குது. பெருக்கிறது வந்து அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் ஒன்றும் இல்லை. ಗುಣ කිරීමේ එච්චර ලොකු ප්‍රශ්නයක් නෑ අපිට. right. එහෙනම් ಗುಣ කරමු. දෙකම ධන නම් අනිවාර්ය දෙකම ධන නම් උත්තරය ධන. හොඳට මතක තියාගන්න ඕන ரெண்டுமே கூட்டலா இருந்தேன்னு சொன்னேன்டா வார ஆன்சர் எப்பவுமே கூட்டலா தான் இருக்கும். 5 වර 3 5 තර 3 15යි. ධන දාලා තිබ්බොත් හරි නොදාලා තිබ්බොත් හරි කිසි ඉෂුව එකක් නැහැ. නොදැම්මටත් ප්‍රශ්නයක් නැහැ. சகன்றது வந்து போட்டாலுமோ போடாட்டிமோ அது சகதான். දෙකම ඍණ වුණොත් හරි උත්තරේ ධන. මේකත් මතක තියාගන්න ඕන. ரெண்டுமே සයව இருந்தாலும் வார ஆன்சர் சக. එතකොට මෙතනත් එන්නේ ධන 15. තුන්වෙනි එක එකක් ධන එකක් ඍණ. ඔන්න සග ඔන්න සය. එතකොට මෙතන ධන කියන එක වටිනාකම අපි බලන්නේ. හැබැයි ඍණ කියන එක තමයි වටිනාකම බලන්නේ. එක ඍණ එකක් තිබ්බනම් අනිවාර්යෙන් තව ඍණ එකක් තමයි උත්තරේ. ඒ කියන්නේ ඍණ ගුණ කිරීම ඍණ ගුණ කිරීම ඍණ සමානයි. උත්තරේ මොනවාද කියලා අහුවනම් හොඳට මතක තියාගන්න ඕනේ. ඍණ සංඛ්‍යාවක් කීයක් තියෙනවද? 1 2 3. ඒ කියන්නේ 3ක් කියන්නේ ඔත්ත සංඛ්‍යාවක්. එතකොට උත්තරේ ඍණමයි එන්නේ. ඒ කියන්නේ ඍණ ගුණ කිරීම ඍණ ගුණ කිරීම ඍණ ගුණ කිරීම ඍණ. උත්තරේ මොනවාද කියලා අහුවනම් ඍණ කීයක් තියෙනවද? ඍණ 1 2 3 4ක් තියෙනවා. ඒ කියන්නේ ඍණේවා 4ක් කියන්නේ ඉරට්ට සංඛ්‍යාවක්. එහෙනම් උත්තරේ ධන. මේක පොඩ්ඩක් මතක තියාගන්න ඕන. சயல வந்து குறைஞ்சது நாங்க பெருக்க போகல சயன்னு 3 தடவை வந்திருந்தா 3 வந்து ஒற்றை எண். அப்ப 3 தடவை வந்த ஒற்றை எண்ணா இருந்தா வார ஆன்சர் வந்து சயவா தான் இருக்கும். சயன்ற குறியீடு வந்து ஒற்றை எண்களாக வந்தேன்டா வார விடையில சயத்தான் போடணும். சயட குறியீடு இரட்டை எண்களாக கூட்டும் போது வந்தேன்னா வார விட வந்து கூட்டல தான் வரும். அதாவது சய 1 2 3 4 இருக்குது. 4 சய இருந்தா 4 இரட்டை எண் ஆகவே சகவா மாறும். இதை கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கொள்ளும். அப்பதான் கொஞ்சம் கணக்கு ஈஸியா இருக்கும். දෙකම මෙතන කරන්නේ ඉගෙන කිසියද 2 2 தான் குறியீடு. அதனால මෙච්චර ලොකුට නෑ. සමහරවිට ඉදිරියට එන්න පුළුවන්. ඒ හින්දා අපි බලමු. 5 වර 3 අනිවාර්යෙන් 15 දානවා. උත්තරේ මේකටම 15 තමයි එන්නේ. හැබැයි දැන් රණ තියෙන ධන දින තමයි ප්‍රශ්නයක් තියෙන්නේ. මෙතන ධන තියෙනවා මෙතන ඍණ තියෙනවා. එකක් ඍණ තිබ්බනම් උත්තරේ ඍණ. ஒரே ஒரு சய குறியீடு இருந்தேன்னா ஆன்சர் வந்து சய தான் வரும். அதே மாதிரி தான் எங்கிட்ட இருக்கும். ஒரே ஒரு குறியீடு சயவா இருக்குது. ஆன்சர் வந்து சய 15 தான் வரும். ஸோ இது நல்லா விளங்கிச்சின்னு சொன்னேன்னாக்கா கீழே அடுத்த கேள்வி கொஞ்சம் கொடுத்துக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். குறிப்பிட்ட டைமில் நாங்கள் பேலன்ஸை பார்த்துக்கொள்ளேன். බෙදීම මම සංඛ්‍යා ටිකක් දාලා තියෙනවා. එක පැත්තට 8ක් දාලා තියෙනවා. අනිත් පැත්තට 4. ஒரு பக்கத்துக்கு 8ஆவும் இன்னொரு பக்கத்துக்கு 4ஆவும் போட்டுக்கிறேன். இப்போ நாங்க 4வது சப்ஜெக்ட்ஸை பேசிக்கிறோம். பெதீம பிரித்தல் சம்பந்தமானது எப்படி பார்க்குறேன்னு பேசிக்கிறோம். ஸோ இன்னைக்கு எல்லாமே பிரித்தல் வந்து அவ்வளோ பெரிய ஹார்ட் ஒர்க் ஒன்றும் இல்லை. சேம் தான். ಗುಣ කිරීමට කොහමද? ඒ වගේම තමයි බෙදීමට. பெருக்கலுக்கு எப்படி நாங்க பார்த்தோமோ அதே மாதிரி தான் பிரித்தலுக்கும் பார்க்குறது. அப்ப ரெண்டுமே தன ரெண்டுமே கூட்டல் இருந்தா வார ஆன்சர் வந்து கூட்டல் தான். 8 4ஆல பிரிச்சேன்னு சொன்னா 2.
දැන් මේකටම 8 බෙදීම 4 තමයි දාලා තියෙන්නේ. ඒ කියන්නේ උත්තරේ දෙකමයි එන්නේ මේකටම. දැන් මෙතන තියෙන අවස්ථාව මොනවාද? අපිට තියෙන ප්‍රශ්නේ ධනද ඍණද කියන එක තමයි. ධනද ඍණද? ඒක තමයි දැන් බලන්න යන්නේ. දැන් බලන්න මේ දෙකම ඍණ නම් இந்த ரெண்டுமே சயவா இருந்தனா வார ஆன்சர் வந்து சக. நான் சொல்லிக்கிறேன். 2 தடவை வந்துச்சுண்டா ரினாய் ரினாய்னு 2 தடவை வந்தேன்னா அது வந்து 2 வந்துருச்சுன்னா அது வந்து தனவா தான் மாறும். 2 சயன்னு வந்தேன்னா கட்டாயமா சயன்னு சொன்னா சகவா மாறிடும். இது நல்லா நினைச்சுக்கொள்ளணும். நேரத்துல சொன்ன சப்ஜெக்ட்ஸ் நான் இன்னைக்கு எழுதி காட்டினேன். இந்த மெத்தனை எக்காய் தீயின்னு ஒரே ஒரு சயத்தான் நிற்குது. அப்போ குறியீடின் ஒரே ஒரு சய வரும். அதே போல தான் இங்கிட்டுக்கும் ஒரே ஒரு சய இருக்குது. රින එකයි රින කියලා තියෙන එකක්. ඒ හින්දා රිනම එන්නේ උත්තරේ. ඔන්න මේ ආකාරයෙන්ම අපි කරන්නේ. එතකොට මේ ටික තමයි පොඩි සබ්ජෙක්ට් එක තමයි. ඒ වුණාට පොඩි වුණාට මේගොල්ලන් තමයි ඔයගොල්ලන්ට ලොකු ප්‍රශ්නය. සමහර අය මේවා හරියට ඉගෙන ගන්න නැතුව ගණන් ඇතුළට ගියාට පස්සේ ලොකු ගණන් හදලා අන්තිම මූතේ තියෙනකොට මේ වගේ ප්‍රශ්න වලට අහු වෙනවා. මේ පොඩි ප්‍රශ්නෙන් මාට්ටු වෙලා උත්තරේ වැරද්දලා දානවා. ධන දෙකද ඍණ දෙකද කියලා දන්නේ නැතුව වරද්දලා දානවා. ඒ හින්දා තමයි මම මේ බේසික් එක හරියට අරන් තියෙන්නේ. මේ බේසික් එක හරියට ගත්තා නම් ඔයා පල්ලෙහා තියෙන ප්‍රශ්න වලට උත්තර දෙන්න පුළුවන්ද කියලා බලන්න. මම උත්තරේ දාලා තියෙනවා. ඒකත් හරියට ක්ලියර් මදි නම් මෙතන නම්බර් එකක් දාලා තියෙනවා. ඒ නම්බර් එකට මට මෙසේජ් කරලා මොනවද කියලා අහන්න මම විස්තර කියන්නම්. very good. thank you very much. comment කරන්න, share කරන්න, ඕන නම් download කරලා ඒක බලන්න.